செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நான் யாருமே கிரெடிட் கார்டு இது பண்ணி பார்த்ததே இல்லை. அது வந்திருக்கு. ஸோ இப்படி தான் இருக்குது. இது பேக்கேஜ் செம்மையாக இருக்குது. இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி கார்டு டெலிவரி பண்ணதே இல்லை. ஸோ ஆல்ரெடி பிரிச்சுட்டேன். ஸோ பிரிச்சா இங்கே #happiness அப்ரூவ்டுன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் த கிரெடிட் கார்டு ரிசர்வ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்பவே செம்மையாக இருக்குது. இது இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாரும் ஒரு இதில் போட்டு அடைச்சி தருவாங்க. ஸோ இங்கே மெனி மோர் ரிவார்ட்ஸ் வெயிட்டிங் ஃபார் யூ அப்படின்னு போயிட்டு இதில் ஆஃபர்ஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க. எடுத்தோடனே 500 கேஷ்பேக் பே வித் lazypay கார்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது கூட வருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மெசேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சிம்பிள் போட்டிருக்காங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணுறோம். உள்ள கார்டு இருக்குது. ரொம்பவே செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதில் அப்பா பேர் ப்ரிஃபிக்ஸில் போட்டு என் பேர் போட்டிருக்காங்க. ஸோ இதை எடுத்துருவோம். ஸோ இங்கே மெசேஜ் கொடுத்துருக்காங்க, செட் யூர் பின் அட் lazypay ஆப் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் கார்டு. இந்த பக்கம் நம்பர் இருக்குது. ஸோ SBM பேங்க்னு போட்டிருக்கு. ஆக்சுவலாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ வைஃபை சப்போர்ட்டும் இருக்குது. கார்டு பார்க்கவே செம்மையாக இருக்குது. செம்ம கிளாசிக்காக இருக்குது. ஸோ உங்களுக்கும் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் இந்த லிமிட் அதெல்லாம் செக் பண்ணோம். நான் எதுவுமே செக் பண்ணுறேன். எதுக்குடா அப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இந்த சிம்பிள் ரிஃப்ளெக்ஷன் சேஞ்ச் ஆகுது. ஸோ ஒரு வாட்டி பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலராக ஷைனிங்காக இருக்குது. ஸோ ரொம்பவே செம்மையாக இருக்குது. அட்ராக்டிவாக இருக்குது பார்க்கறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி கார்டு வாங்கணுன்னா நான் உங்களுக்கு கீழே லிங்க் தரேன். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.